அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் இன்றைய கலைவணியில் இருக்கே. அக்டோபர் 5ஆம் தேதி சரியாக காலை 7 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரையில் முத்துசெல்வம் அதர்மான் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின்னர் ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான மழைப்பொழிவு தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களால் நன்றாக பெய்ய இருக்கிறது, அடுத்து வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் வானிலை எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பதை பற்றி முதல்ல பேச இருக்கிறோம். தற்போதைய அமைப்புப்படி சுமத்ரா தீவு முதல் மத்திய இந்திய மாநிலங்கள், அதாவது வட இந்திய மாநிலங்கள் வரை, நேபாளம் வரை ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. அது இருவேறு சுழற்சிகள். ஒன்று சுமத்ராவுடன் இணைந்த சுழற்சி, இன்னொன்று வங்கக்கடலில் நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதிகளாக இருந்தது. வலுவிழந்த நிலையில் தற்போது காற்று சுழற்சியாக இணைந்து கொண்டு இதனுடன் இணைந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் நீண்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைக்கு தமிழகத்தில் இந்த சுழற்சியின் அமைப்புகள் மற்றும் காற்றின் குவிதலின் காரணமாக இன்றைக்கு தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாகவே அறிவித்து கொண்டிருக்கிறோம். தென் மாவட்டங்களில் இன்றைக்கு சிறப்பான மழை இருக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் தென் மாவட்டங்களில் கூடுதலாக இருக்கப் போகிறது. நேற்று சேலம், ஈரோடு மாவட்டங்களில் எதிர்பாராத வகையில் நல்ல மழை பதிவாகிறது. அதிகாலை முதலே நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்போது அதிகாலை முதலே சாரல் நனைக்கும் மழைகள். எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கும்பகோணம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஓரளவுக்கு பரவலாக மழை பதிவாகி உள்ளதாக எனக்கு அதிகாலையிலேயே தகவல் வந்துவிட்டது 4 மணிக்கெல்லாம். அப்போ நம்ம எதிர்பார்க்கப்பட்டது நேற்று முன்தினமே அறிவித்திருந்தோம். அதிகாலை நள்ளிரவு நேரங்களில் நேற்று இரவு வானிலை அறிக்கையிலும் தெளிவாக கூறியிருந்தோம். அறுவடை செய்த பணிகளை அறுவடை செய்து நெல்மணிகளை காய போடாதீங்க, அதை மூடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே சொல்லியிருந்த அடிப்படையில் தற்போது காலையில் மழை பதிவாகிறது. நிறைய விவசாயிகள் மூடிக்கொண்டிருப்பார்கள். ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கிறது. நேற்று பெய்ததோ இல்லையோ, அதற்கு முன்தினம் பெய்ததோ இல்லையோ, கடந்த 3 நாட்களாக பெய்யாத இடங்களிலும் சரி, நீண்ட நாட்களாக பெய்யாத இடங்களிலும் சரி, இன்றைக்கு உறுதியாகவே பெய்யக்கூடிய அளவில் வானிலை மாற்றங்கள் இருக்கிறது. நல்ல மழைகள் கிடைக்கும். அதில் இன்றைக்கி ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் தொடங்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. தூத்துக்குடியில் மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரியோட தெற்கு கடலோர பகுதியிலும் இன்றைக்கி சிறப்பான மழை காணப்படும். தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே நல்ல மழை காண வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களிலும் இன்றைக்கு சிறப்பான இடிமலைகள் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கு 10 சென்டிமீட்டர் முதல் 15 சென்டிமீட்டர் வரை தென் மாவட்டங்கள் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இதில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளில் நல்ல மழை கிடைக்கும் கண்டிப்பாக. நேற்று கூட எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் நேற்றுலாம் நல்ல மேகக்கூட்டங்களாக, கருத்த மேகக்கூட்டங்களாக வருகிறது. ஆனால் சில இடங்களில் மட்டும் மழை கொடுத்துட்டு, அதுவும் சாரல் நனைக்கும் மழையாக கொடுத்துட்டு மழை மேகங்கள் விலகி காணப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு மேகக்கூட்டங்கள் நன்றாக வரும். அதில் மேகக்கூட்டங்கள் வருவதற்கு ஏற்ப நல்ல மழைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதேபோல் நீண்ட நாட்கள் வானிலை அறிக்கையின் அடிப்படையில் சுமத்ரா அருகே தற்போது நிலை வரக்கூடிய சுழற்சி தமிழகம் அருகே வரக்கூடிய 7ஆம் தேதி முதல் நிலவும், கடற்கரை அருகே நிலவ வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நம்மளுக்கு 5ஆம் தேதி இன்றைய காட்டிலும் 6ஆம் தேதி வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்து 7, 8 தேதிகள் இன்றைய காட்டிலும் கூடுதலாக வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள் 7, 8 தேதிகளில் சிறப்பான மழை காணப்படும். 8 முதல் மீண்டும் 7 முதலே நல்ல மழை இருக்கிறது. 8 முதலே மிக தீவிரமாக தென் மாவட்டங்கள், அநேக மாவட்டங்கள் மழை தொடங்கிவிடும். 9, 10 தேதிகளில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். 10, 11 தேதிகளில் தமிழக நிலப்பகுதி மீது காற்று சுழற்சி. அதற்கு பிறகு நல்ல மழை தொடர்ந்து 11க்கு பிறகு 12, 13, 14, 15 என தொடர்ந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய 15ஆம் தேதி, 14ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மைய அறிக்கையிலும் சரி, சென்னை வானிலை ஆய்வு மைய அறிக்கையிலும் சரி, 14 அல்லது 15 அல்லது 16 இந்த 3 நாட்களுக்குள்ள வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம எதிர்பார்த்ததன் அடிப்படையில் 13ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை துவங்கும் என நீண்ட நாட்களாக கடந்த 2 மாதங்களாக அறிவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போது என்னுடைய ஆய்வு முடிவின்படி நம்ம 13, நாளை 14, அதாவது 13 முதல் 16ஆம் தேதிக்குள்ளே ஒரு குறைந்தபட்சம் 3 நாட்களுக்குள்ள வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை துவங்கியதற்கு முன்கூட்டி, அதாவது நம்ம அதிதீவிர மழைப்பொழிவுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுழற்சி தமிழகம் அருகே நிலை பெற்று பின்னர் விலகிய பின்னர் அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும். அப்போது கிழக்கு திசை காற்று வருகின்ற காரணத்தினால நம்மளுக்கு நம்மளுடைய எதிர்பார்ப்பின் அடிப்படையில் 12, 11 காட்டிலும் 10, 11, 12 காட்டிலும் 13, 14, 15 தேதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு தமிழகத்தில் பதிவாகும்.
அப்போ வந்து இயல்பு வாழ்க்கை மீண்டும் பாதிப்படையலாம். ஏற்கனவே 9, 10 தேதியிலே பெய்யக்கூடிய மழையிலே நேரங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிப்படையும். நெல் கொள்முதல் பணிகள் பாதிக்கப்படும். அறுவடைக்கு தயார் இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் அழுகி போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில். அதில் குறிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த அறிக்கை என்பது பொருந்தும். அதற்கு பிறகு 13, 14ஆம் தேதியில் வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடிய நாட்களில் மிகவும் அநேக இடங்களிலுமே பரவலாக, அதாவது 38 மாவட்டங்களில் வெப்பச்சலன அடிப்படையில் ஆங்காங்கே பெய்யும். ஒரு ஊரில் பெய்துவிட்டு உங்கள் ஊரை ஒதுக்கும். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. 13ஆம் தேதியிலேருந்து அவர் ஊரிலையும் பெய்யும், உங்கள் ஊரிலும் பெய்யும். எல்லாம் ஒரு மாவட்டம் முழுவதுமே பரவலாக பெய்யக்கூடிய அளவில் மேகக்கூட்டங்கள் வந்து நல்ல மழை கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. அதனால் இன்றிலிருந்தே தொடர்ந்து மழை தான். இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முத்துச்செல்வம் வானிலை அறிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.